ஓமவல்லி. இந்த ஓமவல்லி இலைய அவிச்சு ஒரு ஒரு 4 இலைகளை என்ன செய்யுங்க, ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணீர் ஊற்றி நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தாலே அந்த தண்ணியை வேக வச்சு அந்த 10 அல்லது 15 நிமிஷம் வேக வச்சு குடிச்சிட்டு வந்தாலே உங்களுக்கு என்ன செய்யும், ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், சுவாச பிரச்சனையிலேருந்து உச்சி முதல் பாதம் வரை நீர் போகாமல் இருந்தாலும் சரி, சிறுநீர் உபாதைகள் இருந்தாலும் சரி, குடல் புழுக்கள் இருந்தாலும் சரி, பசியின்மை மந்தத்தன்மை இருந்தாலும் சரி, வாமிட் சென்ஸ் இருந்தாலும் சரி, நரம்பு மண்டலத்தை சரி செய்யக்கூடியதும் இது இந்த ஓமவல்லியோடைய சிறப்பு. இது பழங்காலத்துலேருந்தே பயன்படுத்துகிறது, உச்சி முதல் பாதம் வரை உள்ள விஷயம். ஸோ நரம்பு மண்டலத்தை கூட, கைகால் ஆட்டம் ஒடுக்கவங்க கூட இது சரி செய்யக்கூடியது இந்த ஓமவல்லி. இந்த ஓமவல்லியை வெற்றிலை, சிறுதுண்டு இருக்கலாம், இந்த சிறுதுண்டு ஒரே ஒரு துண்டு எடுத்து அது கூட கருந்துளசி 3ஐயும் நீங்கள் சேர்த்து வச்சு 41 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கைகால் நடுக்கம் கூட சரியாயிடும். போதை பழக்கத்துக்கு அடிமையான இருக்கவங்க கூட நீங்கள் இந்த வெற்றிலை, ஓமவல்லி, கருந்துளசி 3ஐயும் 2 வேளைகள், ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே நடுக்கம் சரியாயிடும். இந்த ஓமவல்லி உச்சி முதல் பாதம் வரை உள்ள எல்லாத்துக்குமே ஹெல்த்துக்கு நல்லது. சம்மரில் இருக்கிற உடல் சூடு, காய்ச்சல், சளி, இருமல், வறட்டு இருமல், சுவாச கோளாறு, அஜீரண கோளாறு, ஏப்பம், மேல் வலி, குறுக்கு வலி, வாயு தொல்லை, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் குணப்படுத்தக்கூடியது.